செட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் இது இன்னும் அடிஷ்னலாக வந்துட்டு அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு கிளாஸ் கிரானியூல்ஸ் வந்துட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த கிரானியூல்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா கோல்டு ஃப்ளேக்ஸ் வந்துட்டு நம்ம ஆட் பண்ணால் கோல்டு ஃப்ளேக்ஸ் ஒரு சில்வர் ஃப்ளேக்ஸ்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது எப்படி நம்ம செய்கிற ப்ராடக்ட்டுக்கு ஒரு அட்ராக்டிவ் லுக் கொடுக்குமோ அதே மாதிரி வந்துட்டு இந்த கிளாஸ் கிரானியூல்ஸ்மே வந்துட்டு ஒரு பெரிய அட்ராக்டிவான லுக் கொடுக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நான் என்ன கலர் பேஸ் கொடுத்துருக்கனோ அதே கலர்லேயே வந்துட்டு நான் கிளாஸ் கிரானியூல்ஸ் வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ளூ கலரில் இருக்க பேஸ்க்கு வந்துட்டு ப்ளூ கலர் கிரானியூல்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டன் கிரானியூல்ஸ், இப்போ வந்துட்டு பிங்க், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சைடில் இருக்கிறதுக்கு சாண்டல். அண்ட் நீங்களுமே இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ்லாம் ட்ரை பண்ணணும், ரெசின் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் வந்துட்டு உங்களோட ரெசின் ரா மெட்டீரியல் ஆர்டரை எனக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணலாம். இன்ஸ்டாகிராமோட லிங்க் வந்துட்டு நம்ம பேஜோட அபவுட் பேஜில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரெசின் ஆர்டரை எனக்கு இப்போவே டிஎம்